இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்துகள் காரணமாக காம்பியாவில் சுமார் 70 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுவது குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. அதேவேளையில் இந்தியாவில் மருந்துகளின் தயாரிப்பு மற்றும் வணிகத்தை திறம்பட கட்டுப்படுத்துவது குறித்த சில சந்தேகங்களும் எழுந்துள்ளன. காம்பியாவில் எது தவறாக போனது? கடந்த வாரம் உலக சுகாதார நிறுவனம் 4 இந்திய இருமல் மருந்துகள் குறித்து உலகளாவிய எச்சரிக்கை வெளியிட்டது. காம்பியாவில் குழந்தைகளுக்கு கடுமையான சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டதாக வெளிவந்த செய்திகளை அடுத்து இந்த மருந்துகள் கடுமையான சிறுநீரக பாதிப்புக்கு காரணமாக இருக்கலாம் என்று உலக சுகாதார அமைப்பு கூறியது. இந்த மருந்துகளில் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிலான மாசுத்தன்மை, டயத்திலின் கிளைக்கால் மற்றும் எத்திலின் கிளைக்கால் ஆகிய 2 உள்ளன என்று ஆய்வக பகுப்பாய்வு உறுதிப்படுத்துகிறது. இந்திய அதிகாரிகளும் இருமல் மருந்து உற்பத்தி நிறுவனமான மெய்டன் பார்மாசியூட்டிகல்ஸ் நிறுவனமும் இந்த மருந்துகள் காம்பியாவுக்கு மட்டுமே ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். உற்பத்தியாளர் பற்றி கண்டறிந்த தகவல்கள். தங்கள் நிறுவனம் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தர கட்டுப்பாட்டு தரநிலையை கடைபிடிப்பதாக மெய்டன் பார்மாசியூட்டிகல்ஸ் நிறுவனம் கூறுகிறது. ஆனால் அதன் சில தயாரிப்புகள் இந்தியாவில் தேசிய அல்லது மாநில அளவிலான தர கட்டுப்பாட்டு தரநிலையை மீறியுள்ளன. இந்த நிறுவனத்தை பற்றிய அதிகாரப்பூர்வ தகவல்கள் பின்வருமாறு. 2011ஆம் ஆண்டில் உள்ளூர் தரத்தை பூர்த்தி செய்ய தவறிய ஒரு மருந்தை விற்றதற்காக பீகார் மாநிலம் இந்த நிறுவனத்தை தடை செய்தது. இந்த நிறுவனம் தர கட்டுப்பாட்டில் செய்த விதிமீறலுக்காக 2018ஆம் ஆண்டு இந்தியாவின் மருந்து ஒழுங்குமுறை ஆணையத்தால் சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. 2020ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இந்த நிறுவனம் தர கட்டுப்பாட்டு சோதனையில் தோல்வியடைந்தது. 2022ஆம் ஆண்டில் கேரள மாநிலத்தில் 4 முறை தர கட்டுப்பாட்டு சோதனையில் தோல்வியடைந்துள்ளது. தரமற்ற தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்ததற்காக வியட்நாமால் தடை செய்யப்பட்ட 40 இந்திய மருந்து நிறுவனங்களில் இதுவும் ஒன்று. ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த இந்த நிறுவனம் காம்பியாவில் நடந்த உயிரிழப்புகள் தங்களுக்கு அதிர்ச்சி அளிப்பதாகவும் இந்திய மருந்துகள் கட்டுப்பாட்டு ஆணையம் மற்றும் ஹரியானா மாநிலத்தின் மருந்துகள் கட்டுப்பாட்டு ஆணையம் ஆகியவற்றின் நெறிமுறைகளை கடுமையாக பின்பற்றி வருவதாகவும் தெரிவித்தது. மருந்துகள் கண்காணிப்பு அதிகாரிகள் இந்த மருந்துகளை சோதனை செய்யும் நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் எந்த கருத்துக்களையும் கூற விரும்பவில்லை என்று அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த மருந்துகளின் மாதிரிகள் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டதாகவும் அதில் ஏதேனும் தவறு இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஹரியானா சுகாதாரத்துறை அமைச்சர் அனில் விஜ் பிபிசி நியூஸிடம் தெரிவித்தார். இந்தியாவின் தர கட்டுப்பாடு எந்த அளவுக்கு உள்ளது? இந்தியா பெரும்பாலும் ஜெனரிக் மருந்துகள் என்ற அடிப்படையில் உலகில் உள்ள மருந்துகளில் 1/3 மருந்துகளை உற்பத்தி செய்கிறது. ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா, ஆசியாவின் பிற பகுதிகளுக்கு பெரும் அளவிலான மருந்துகளை இந்தியா உற்பத்தி செய்து அனுப்புகிறது. அதன் உற்பத்தி ஆலைகள் கடுமையான தர கட்டுப்பாட்டு தரநிலைகள் மற்றும் உற்பத்தி நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். ஆனால் இந்திய நிறுவனங்களின் சில ஆலைகளில் தர கட்டுப்பாட்டு பிரச்சினைகளுக்காக அமெரிக்க உணவு மற்றும் மருந்து கண்காணிப்பு நிர்வாகம் போன்ற வெளிநாட்டு ஒழுங்குமுறை ஆணையங்களின் விமர்சனங்களையும் தடைகளையும் சந்தித்துள்ளன. இந்தியாவின் மருந்துகள் உற்பத்தி துறை பற்றிய ஒரு பகுப்பாய்வு கண்காணிப்பு அமைப்புகளுக்கு குறைவான நிதி உதவி, ஒழுங்குமுறைகளின் தளர்வான விளக்கம் ஆகியவற்றை முக்கிய பிரச்சினைகளாக சுட்டிக்காட்டுகிறது. இந்தியாவில் தர கட்டுப்பாடுகளை மீறுவதற்கு அளிக்கப்படும் தண்டனை ஒப்பீட்டளவில் குறைவானதாக உள்ளது என்று பொது சுகாதார ஆர்வலர் தினேஷ் தாக்கூர் சுட்டிக்காட்டுகிறார். அதாவது சுமார் 20,000 வரை அபராதம் மற்றும் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் வரை தண்டனை. ஒரு தரமற்ற மருந்துக்கும் ஒரு உயிரிழப்புக்கும் இடையே உள்ள தொடர்பை விவரிக்க முடியாத நிலையில் உள்ளவரை இதுதான் தண்டனையின் விதிமுறை என்று அவர் கூறுகிறார். மேலும் தடுப்பூசிகள் தவிர உலக சுகாதார அமைப்பின் தரநிலையில் மருந்துகளை ஒழுங்குமுறைப்படுத்தும் தேசிய அமைப்புகளில் இந்தியா சேர்க்கப்படவில்லை. இது மருந்து உற்பத்தி நடவடிக்கைகளில் சீரற்ற கட்டுப்பாட்டை ஏற்படுத்தலாம் என்று MSF என்னும் சர்வதேச சுயாதீன மருந்துகள் சேவை நிறுவனத்தின் ஆக்சஸ் பிரச்சாரத்தின் தெற்காசிய தலைவர் லீனா மென்கானே கூறுகிறார். காம்பியா சோதனை செய்திருக்க வேண்டுமா? இதுகுறித்து இந்திய சுகாதார அமைச்சகம் ஒரு விசாரணையை தொடங்கியுள்ளது. ஆனால் தரத்தை பொறுத்தவரையில் இந்த மருந்துகளை இறக்குமதி செய்யும் நாடு இறக்குமதி செய்யப்பட்ட மருந்துகளை தனது நாட்டின் தரத்தின் அடிப்படையில் சோதனை செய்வதே நடைமுறை வழக்கம் என்று கூறுகிறது. ஆனால் காம்பியாவின் மருத்துவ கட்டுப்பாட்டு முகமையின் நிர்வாக இயக்குனர் மார்ஹியூ ஜன்னே கைரா இருமல் மருந்தை காட்டிலும் மலேரியா எதிர்ப்பு மருந்துகள், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் மற்றும் வலி நிவாரணிகள் ஆகியவற்றின் சோதனைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது என்று கூறுகிறார். இதுகுறித்து தெளிவான தகவலை பெற அந்த முகமையை பிபிசி தொடர்பு கொண்டது.
ஆனால் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. காம்பியாவின் அதிபர் அடாமா பாரோ இந்த பெரும் துயரத்திற்கான காரணங்களின் ஆணிவேர் கண்டறியப்படும் என்றார். மேலும் அந்நாட்டில் மருந்துகள் மற்றும் உணவு பாதுகாப்பிற்கான தர கட்டுப்பாட்டு தேசிய ஆய்வகத்தை உருவாக்குவதாகவும் அறிவித்தார். காம்பியா தரமற்ற மருந்துகளின் இறக்குமதியை தடுக்க பாதுகாப்பு விதிமுறைகள் உருவாக்கப்படும் என்றும் அவர் கூறினார். காம்பியா போன்ற குறைந்த வருவாய் கொண்ட நாடுகளுக்கு போதுமான சோதனை வசதிகள் கொண்ட நாடுகள் உதவ வேண்டும் என்று MSF விரும்புகிறது. இது இறக்குமதி செய்யும் நாடுகளின் பொறுப்பு மட்டுமல்ல என மென்கானே கூறுகிறார்.